குட் மார்னிங்மா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இங்கிலீஷ் தேர்ட் லெசனில் உள்ள போயம் பார்க்க போகிறோம். சரியா? ஏ வாயேஜ்னா நீள் பயணம், ரொம்ப தூரம் பயணம் போகிறது. சரியா? த ஹார்ஸ் அண்ட் த டைகர், த ஏப் அண்ட் த கோட் டிசைடட் ஒன் மார்னிங் டு ஹையர் எ போட். அதாவது ஒரு 4 நண்பர்கள் இருக்காங்க. யாரெல்லாம்னா ஹார்ஸ், டைகர், ஏப், கோட். ஏப்னா குரங்கு. சரியா? இவங்க 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க 4 பேரும் ஒரு நாள் என்ன செய்கிறாங்க, ஒரு முடிவு எடுக்காங்க. டிசைடட்னா முடிவு எடுக்கிறாங்க. டு ஹையர் எ போட், அதாவது ஹையர்னா வாடகைக்கு. சரியா? ஒரு போட்டை வாடகைக்கு எடுத்து நம்ம பிரயாணம் போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்காங்க. புரிஞ்சுச்சாமா? டு லீவ் their own country and find a new one, very much in the manner Columbus had done. அதாவது அவங்க சொந்த நாட்டை விட்டு போய் ஒரு புதுசாக ஒரு இடத்த நம்ம கண்டுபிடிக்கணும். யாரை மாதிரி? கொலம்பஸ் மாதிரி. கொலம்பஸ் அவரோட சொந்த நாடு ஸ்பெயின் நாட்டில் இருந்து போய் வேற ஒரு புது இடத்த கண்டுபிடிச்சார்ல, அதே மாதிரி இவங்களும் நம்ம ஒரு புது இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. சரியா? த போட் went a sailing away and away. It sailed and they sailed for a night and day. அந்த போட்டில் என்ன செய்கிறாங்க, 4 பேரும் போய்கிட்டே இருக்காங்க. சரியா? எப்படி போகிறாங்க? ஃபார் எ நைட் அண்ட் எ டே, பகலும் ராத்திரியும் போட்டில் போய்கிட்டே இருக்காங்க. சரியா? when all of a sudden there blew a great gale. The horse was a tremble, the tire grew pale. அதாவது திடீர்னு, சடனாக திடீர்னு கடலில் போகையில் கேல்னா என்னது, ஒரு புயல், சூறாவளி காற்று வருது. அந்த உடனே என்ன செய்யுது, ஹார்ஸ் அந்த இதை பார்த்த உடனே புயல் அடித்த உடனே என்ன செய்யுது, அதுக்கு நடுக்கம் கொடுத்துட்டு, ட்ரம்பிள்னா என்னது, நடுக்கம், பயந்து நடுங்குது. சரியா? இந்த டைகர் க்ரோ பேல், டைகருக்கும் பயம் கொடுத்துட்டுது. சரியா? த ஏப் அண்ட் த கோட் நியர்லி ஃபெயிண்டட் டுகெதர். இந்த ஏப்பு குரங்கும் கோட்டுக்கும் என்ன ஆயிட்டு, அவங்க 2 பேருக்கும் மயக்கமே அந்த மாதிரி. ஃபெயிண்டட்னா மயக்கம் அந்த மாதிரி. அவங்க 2 பேருக்கும் புயலை பார்த்தோன்னே மயக்கமே வந்துட்டுது. பட் த போட் வெண்ட் ஏ செயிலிங் இன்ஸ்பைட் ஆஃப் எ பேர்ட் வெதர். ஆனால் போட் என்ன செய்யுது, இவங்க 4 பேருக்கும் தான் இந்த புயலை பார்த்தோன்னே பயமாகி இதாயிற்று. ஆனால் போட் என்ன செய்யுது, அந்த மோசமான சூழ்நிலையிலையும் சூறாவளி காற்று, புயல் காற்று அடிக்கும் போதும் போட்டு போய்கிட்டே தான் இருக்குது. சரியா? எ செயிலிங் இட் கோஸ். அதாவது போட்டு நிற்காமல் போய்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே ட்ரிபிள் டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? 3 திருப்பு கொடுத்துருக்காங்க. டு எ ஒண்டர்ஃபுல் கண்ட்ரி விச் நோபடி நோஸ். அந்த போட்டு போய்கிட்டே இருந்து கடைசியில் எங்கே போகுது, ஒரு அற்புதமான ஒரு நாட்டுக்கு போகுது. யாருமே தெரியாத ஒரு அழகான நாட்டுக்கு இந்த போட்டு போய் நிற்கிது. த ஹார்ஸ் அண்ட் த டைகர், த ஏப் அண்ட் த கோட் has found a new one as Columbus had done. கடைசியில் இவங்க 4 பேரும் சேர்ந்து கொலம்பஸ் கண்டுபிடிச்ச மாதிரி இவங்களும் ஒரு புது இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேயாம்மா? இப்போ புரிஞ்சுக்கிட்டு தாம்மா அந்த போயம் மீனிங்ஸு. திருப்பி ஒருக்க நம்ம போயம் ரீட் பண்ணுவோமா? The horse and the tiger, the ape and the goat decided one morning to hire a boat, to leave their own country and find a new one, very much in the manner Columbus had done. The boat went a sailing away and away. It sailed and they sailed for a night and day. When all of a sudden there blew a great gale. The horse was a tremble, the tiger grew pale. The ape and the goat nearly fainted together. But the boat went a sailing in spite of bad weather. A sailing it goes to a wonderful country which nobody knows. The horse and the tiger, the ape and the goat has found a new one as Columbus had done. ஓகேம்மா? இப்போ போயம் ரீட் பண்ண தெரியுமா? தேங்க்யூ.